ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷோலாக். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாச்சியாவரம் நம்ம ஊரை வந்து சுற்றி பார்க்க போகிறோங்க. இந்த நாச்சியாவரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் நடுவில் இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சைடுமே 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குங்க. இதுக்கு அப்படியே பேரலாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி குன்றக்குடி ரோடு இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தேவகோட்டை டு மதுரை ஹைவேஸில் தான் நம்ம ஊர் வந்து இருக்குங்க. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 3 பிரமாண்டமான கோயில் இருக்குது. ஒரு சிவன் கோயில் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் இருக்குது, அப்புறம் வந்து 2 அம்மன் கோயில் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்குங்க. இப்போ புதுசாக தான் கட்டினாங்க, ரொம்ப பிரமாண்டமாக எல்லாமே இருக்குது. இதான் பாருங்கள் நம்ம ஊருக்கு காமிக்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடும் பார்த்திங்கன்னா அப்படியே மரம் ஃபுல்லாகவே இருக்குங்க. இந்த ரோட்டில் வந்து போனீங்கனாலே பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் போனால் அப்படியே சூப்பராக இருக்குங்க. 2 சைடுமே மரம்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க நான் படித்த ஸ்கூலு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1ஆவதுலேருந்து 10ஆவது வரைக்கும் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இதான் நம்ம ஸ்கூலு. என்னதான் இருந்தாலும் நம்ம ஸ்கூல் பார்க்கும்போது நமக்கு வந்து இது நம்ம ஸ்கூல் ராமன் சொல்லி இருக்க தோணும்ல. நம்ம படிக்கும்போது நம்ம பசங்களோட என்னென்ன சேட்டை பண்ணோம் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சேப்பிட்டா பண்ணோமே அப்படின்னு, நல்லா என்ஜாய் பண்ணோமே அப்படின்னு தோணும். இதாங்க நம்ம ஸ்கூலு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.